இந்த சீனை தியேட்டரில் பார்த்து கூஸ் பம்ப்ஸ் ஆகாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. தலைவன் ஸ்டீவ் ராஜர்ஸ் இஸ் பேக். ஆமாங்க, டோனி ஸ்டார்க் அண்ட் ஸ்டீவ் ராஜர்ஸ் தே போத் ஆர் பேக் இன் அவெஞ்சர்ஸ். ரீசெண்டாக ஸ்டீவ் ராஜர்ஸோடைய கம்பேக் ட்ரெய்லர் மார்வல் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இஃப் யூ டிடன்ட் வாட்ச் இட், கோ அண்ட் வாட்ச் இட். ஆஃப்டர் 7 years, Iron Man and Captain America are going to come on screen. To celebrate this, நம்ம Snapmagnetryல cute Marvel collections introduce பண்ணியிருக்கோம். Let's get into Avengers Doomsday vibe. நீங்களும் அவெஞ்சர்ஸோட ஃபேனா? Stick your favorite Marvel character in your fridge story. DM for orders.